வாங்க டி ஷேப்பில் எக் பிரெட் ரோஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பிரெட் எடுத்து அதோட கார்னர்ஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து அதை டி ஷேப்பில் அவுட்லைனில் கட் பண்ணிவிட்டு நடுவில் கொஞ்சம் செமி சர்க்கிளாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம டி ஷேப் பிரெட் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக உப்பு, பெப்பர், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த உப்பு கரையிற வரை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முட்டை எடுத்து அதில் உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட எக் மிக்ஸ்சர் ரெடி. இப்போ ஒரு சூடான தவாவில் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்ச டீயை எக் மிக்ஸ்சரில் சோக் பண்ணி தவாவில் போட்டு ஒரு 3 minutes குக் பண்ணுங்கள். கொஞ்சமாக பட்டரோ ஆயிலோ ஆட் பண்ணிக்கோங்க. 3 minutes கழித்து அதை ஃப்ளிப் பண்ணி இன்னொரு 2 minutes குக் பண்ணுங்கள். ஆப்ஷனலாக கொஞ்சம் கிரேட்டட் சீஸ் எடுத்து நம்ம செஞ்சு வச்ச பிரெட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. சீஸோ மெல்ட் ஆன அப்புறமா அதை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை டி ஃபார் டோரா, டோரேமான், டேஃபோடில்ஸ்னு எல்லாம் சொல்லிக் கொடுத்து ஹாப்பியாக ஃபன்னாக சாப்பிடுங்க.